ஒரு பேனில் 1/2 லிட்டர் அளவுக்கு பாலை காய்ச்சி ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்து பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு மிக்சியில் கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் கசகசா, 4 ஏலக்காய் போட்டு மைய அரைச்சி வச்சுக்கோங்க விழுதா. இந்த விழுதை ஸ்லிம்மில் வச்சுருக்க பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கோங்க. சுவைக்கேற்ப இதில் பாதாம், முந்திரி நீங்கள் சேர்த்துக்கலாம். 10 நிமிடம் மூடி போட்டு வைங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு இதில் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிடம் வைங்க. அதுக்குள்ளே பூரியை சுட்டெடுக்க எண்ணெயை ரெடியாக வச்சுக்கோங்க. எப்பவும் போல் நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணுற மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக போட்டு பூரியை திரட்டி பூரி உப்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணி பூரியை சுட்டெடுங்க. ஒரு 5-6 பூரி சுட்டு எடுத்த பிறகு அந்த பூரிகளை ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பாலில் நல்லா மூழ்கும்படி ஒரு 10 நிமிடம் வச்சுருங்க. மூழ்கிய பூரிகளை ஒரு 10 நிமிடம் கழித்து எடுத்திங்கன்னா சுவையான பால் பூரி ரெடி. இந்த பால் பூரியை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.